ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எக்லெஸ் டேட்ஸ் கேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 130 கிராம் பேரிச்சம்பழத்தை விதையை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இளஞ்சூட்டு பால் 180 ml போல் இதில் விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் இப்போ இதை நாங்கள் குறைஞ்சது 3 மணித்தியாலத்துக்கு ஊற விட போகிறோம். நல்ல வடிவாக மூடி ஊற விடுங்க. இதை இப்போ பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை நாங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இதோட 130 கிராம் சீனி, 125 கிராம் கூட எடுக்கலாம். இதோட மெல்ட் பண்ண பட்டர் 120 ml. இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் வடிவாக அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு. இதை நாங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நாங்கள் இதில் 175 கிராம் போல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓரளவு மிக்ஸ் பண்ணதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேருங்க. இதையும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணுங்க. கட்டி கட்டியாக இருக்கவே கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதோட கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை வடிவாக இப்படி சின்ன சின்னதாக வெட்டி இதோட மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நாங்கள் கேக் ட்ரேக்கு நாங்கள் மாற்ற போகிறோம். அதில் நான் பட்டர் பேப்பரும் போட்டு பட்டரும் பூசி விட்டுருக்கேன். நீங்கள் கேக் அடிக்கேக்கே உங்களோட ஓவனை 175 பாகிசியில் ப்ரீஹீட் பண்ணி வைங்க.
இப்போ நாங்கள் இதை பேக் பண்ண போகிறோம். 175 பாகைசையில் ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணுங்க இதை. இப்போ பார்த்தீங்கன்னா கேக் நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்கள் ஒரு டூத்பிக்கால் இப்படி குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்ததுண்டா கேக் நல்லாவே வெந்திருக்குன்ற அர்த்தம். நீங்கள் இதை கேக் பேன்லேருந்து உடனே எடுத்துடாதீங்க. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷமாவது கேக் பேன்லேயே வச்சுருந்துட்டு இதை நீங்கள் எடுத்து வெட்டி சாப்பிடலாம். ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு இந்த கேக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.